இவர் வந்து ஒரு ஹைப்ரிட். இவருக்கு 3 லிட்டர் பெட்ரோல் இன்ஜினும் ஒரு 48 வோல்டேஜ் எலக்ட்ரிக் மோட்டரும் ஒரு 24 கிலோவாட் பேட்டரியும் சேர்ந்து ஒரு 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 சைஸான மிருகம் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட 470 490 ஹோஸ் பவர். எப்படி சொல்கிறது, அரைவாசி எலக்ட்ரிக் அரைவாசி இன்ஜினுடைய தான் இந்த ப்ளூ பேட்ச் இருக்குது. இன்ஜின் ப்ராப்பர் BMW 3 லிட்டர் இன்ஜின் தான். இந்த ஜெனரேஷன் இப்போ தான் வந்திருக்கிறார். இந்த ஒரேஞ்ச் வயர் போடுறாருல, இவை தான் ஹை வோல்டேஜ் லைன். இவன் தான் ஹை வோல்டேஜ். இது இங்கே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கிற இதுக்கெல்லாம் பார்த்தா தெரியும். ஃபுல் சார்ஜ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 மைல்ஸ் தருவார். அவ்வளோதான். சரியா? நீங்கள் பாருங்கள், எலக்ட்ரிஃபைட் பை ஐ. கார் எடுத்தோடனே பெல்ட் எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கிறார். சஸ்பென்ஷன் அந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கிறார். ஸ்டீரிங்கில் ஒரு ஃபீட்பேக்குமே இல்லையா.